Kingmakers IAS Academy for UPSC and TNPSC admissions. Call 9444227273. இருமல் மருந்துகள் விற்பனையை கட்டுப்படுத்தும் புதிய விதிகளை மத்திய அரசு அறிமுகம் செஞ்சிருக்கு. மருத்துவர் பரிந்துரை சீட்டு இல்லாமல் இருமல் மருந்தை இனி வாங்க முடியாது. இது பற்றி விவரிக்கிறார் செய்தியாளர் தாய்மானவன். நாடு முழுவதும் இருமல் மருந்துகள் உட்பட அனைத்து வகையான சிறப்புகளையும் மருத்துவர்களுடைய பரிந்துரை சீட்டு இல்லாமல் விற்பனை செய்யக்கூடாது என்ற விதியை மத்திய அரசு உருவாக்கியிருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலங்களில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் போலி இருமல் மருந்து மற்றும் கலப்பட இருமல் மருந்தை உட்கொண்டு குழந்தைகள் பலர் உயிரிழந்த சம்பவம் என்பது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக சம்பந்தப்பட்ட இருமல் நிறுவனங்கள் மீது பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு தரப்பில் எடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் சிறப்புகள் தயாரிக்கிறார்களோ அந்த தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரகம் வெளியிட்டு அதனை பின்பற்றுவதற்கு வலியுறுத்தப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட நிலையில தான் மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் முதல் மருந்தகங்கள் வரை பல்வேறு கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு திட்டமிட்டிருந்தாங்க. எனவே சுகாதாரத்துறையுடைய விதிகளில் சில மாறுதல்களையும் செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் இதுவரைக்கும் வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய சிறப்புகள் என்ற வாசகத்திற்கு மாற்றாக மருத்துவத்திற்கான சிறப்புகள் அனைத்துமே இந்த சில்லறை விற்பனையகங்களில், அதாவது மருந்தகங்களில் மருத்துவர்களுடைய பரிந்துரை சீட்டு இல்லாமல் விற்பனை செய்ய முடியாது என்ற ஒரு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான சட்ட விதிகள் என்பது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மத்திய அரசுடைய மருந்தக விதிகள் 5வது விதிகளில் திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டு 2026 இந்த புதிய மாற்றங்கள் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சிரப்ஸ் என்ற வார்த்தை அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டிருக்கிறது. எனவே மருந்தகமாக மட்டும்தான் இவை அனைத்தும் பார்க்கப்பட இருக்கிறது. எனவே இந்த வகை மருந்துகளை விற்பனை செய்வது என்பது மருத்துவர்களுடைய பரிந்துரை சீட்டு இல்லாமல் விற்பனையை இனிமேல் செய்ய முடியாது என்பது விதிகளாக வகுக்கப்பட்டிருக்கிறது. மீறக்கூடிய பட்சத்தில் அபராதம் விதிப்பது, கடைகளுக்கு சீல் வைப்பது உள்ளிட்ட நடைமுறை என்பது தொடர இருக்கிறது. தொடர்ந்து இதற்கான வழிகாட்டு நெறிமுறை என்பது வகுக்கப்பட்டு மத்திய அரசு இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. Kingmakers IAS Academy for UPSC and TNPSC admissions. Call 9444227273.